ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹாட் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மூலிகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வேறு எதுவும் கிடையாதுங்க, அப்பக்கோவை இலை. ஸோ இது வந்து ஒரு மூலிகை. இது வந்து கொடியாக வளரக்கூடியது. அதிக தண்ணீர் உள்ள இடங்களில் வந்து இது வந்து வளரும். இது வந்து நார்மல் கோவை இலை கிடையாதுங்க, இது வந்து அப்பக்கோவை இலை. இது ஒரு மூலிகை. இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, சளி இருமலை வந்து குணமாக்கிறதுக்கு இந்த கீரை வந்து யூஸ் ஆகும். குழந்தைங்களுக்கு இந்த கீரையை வந்து சளி பிடிச்சிச்சுன்னா ஜூஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஹீட் பண்ணியாச்சு. ஸோ ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறோம். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சைக்கடலை பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. ஸோ இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ப மிளகாய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ மிளகாய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 3 பல் பூண்டு, இது ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு வதக்குங்க. ஸோ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடியாக கட் பண்ண 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ கொஞ்சம் இது கூட உப்பு சேர்த்து கொலைய வதக்கி எடுத்துக்குங்க தக்காளியை. ஸோ இதை வந்து நல்லா கலந்து விட்டு வதக்குங்க. பாருங்கள், தக்காளி நல்லா குலைய வதங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த அப்பக்கோவை இலையை வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. இந்த அப்பக்கோவை இலையை இப்போ தக்காளி கூட சேர்த்து ஆட் பண்ணி வதக்க போகிறோம். ஸோ இந்த சீசனில் வந்து இந்த கீரை அதிகமாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அப்படி கிடைச்சதுன்னா அட்லீஸ்ட் வாரத்தில் 1 டைம் 2 டைமாவது வாங்கி இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த கீரையை வந்து ரொம்ப இலையில சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கிடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக வதக்கினாலே போதுமானது. பாருங்கள், இந்த அப்பக்கோவை இலை வந்து வதங்கிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். ரொம்ப அதிகமாக வதக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் அப்படியே நமக்கு கிடைக்காது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து நம்ம ஒரு துண்டு புளியை வந்து இது கூட ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நீங்கள் இட்லி தோசைக்கு வந்து இந்த சட்னி செய்கிற மாதிரி இருந்துன்னா புளி ஆட் பண்ண தேவையில்லை. சாதத்துக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் புளி ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா ஆற விட்டு சட்னி அரைங்க. பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்ட்டு. இன்றைக்கி நான் தோசை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். தோசைக்கு இந்த அப்பக்கோவை இலை சட்னி வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம்.